மறுபடியும் வணக்கம். தலை குஞ்சாம் மரம். தலை குனிஞ்சான் மரம். தலை குஞ்சாம் மரம். பார்த்துங்கள, இது டம்மி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் இது உண்மையிலேயே உண்மையான உண்மை தான். என்ன போட்டிருக்காங்கன்னு படித்து பார்ப்போமா? இதோட பேர் வந்து ஃப்ளவரிங் கிராபல்லி. தப்பாக படிக்கிறேன்னால நம்ம போயிடுவோம். இங்கே கிட்டத்தட்ட வந்து இது லோட்டஸ் தானே இது? ஐயோ, எனக்கு சுற்றி காட்டவே தெரியல. பார்த்துக்கிட்டே இருங்கோ. அச்சோ, எங்கள் அம்மா அப்பா எங்கே போனாங்கன்னு தெரியலையே. செகண்ட்ஸில் மறந்து போயிட்டாங்களே. ஹவு டு ஐ டெல் யூ கைஸ்? எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா காணும். அதனால் இந்த வீடியோவை யார் பார்க்குறாங்களோ வந்து என்னை காப்பாற்றுங்க. சும்மா சொன்னேன். தயவு செஞ்சு யாரும் காப்பாற்ற மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க. பாய் பாய்.